என் குடும்ப உறுப்பினர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம என் பையன் சின்ன பையனுக்கு பிறந்த நாள், அதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன். என் சின்ன பையன் 𝖎𝖗, பெரிய பையன் 𝖎𝖗 ரெண்டு பேருக்கும் ஒரே மாரி தான் நான் கேக்கில் பேர் எழுதி வெட்டுவோம். நெக்ஸ்ட்டு 𝖎𝖗 நெக்ஸ்ட் மந்த்து பர்த்டே, அவருக்கும் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பேரையும் போட்டு தான் கேக்கில் வெட்டுவோம். இப்போ என் பையன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆசை அவனுக்கு நாய்க்குட்டி வாங்கணும் அப்படின்னு, பப்பி. நான் லேப்ராட் வாங்கி கொஞ்சம் அதில் இதானேன். அதனால் அவன் அப்புறம் இப்போ ஒரு வீடியோ நான் தற்சமயத்தில் போட்டதுனால புள்ளி குட்டான்னு கேட்டார். அதனால தான் அந்த புள்ளி குட்டா வாங்கியிருக்கிறேன். அதுவும் இந்த வீடியோவில் வரும். தென் அடுத்தது என் நண்பன் பையனும் கேட்டிருந்துருக்காரு லேப்ராட்டு, அதையுமே கூடிய சீக்கிரத்தில் நான் வாங்கணும். ரொம்ப நாள் ஆசை எங்கள் ரெண்டு பையனுக்குமே நான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு, அது இப்போ தான் நிறைவேறி இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாத்தையுமே இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பின்னாடி நான் அட்டாச் பண்ணியிருப்பேன் என் பையனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு நான் உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன். இந்த பப்பியோட நேம் சொல்லிடுறோம், புள்ளி குட்டா. இது பார்த்திங்கன்னா போன் நல்ல ஒரு போனு, கால்லலாம் பார்த்திங்கன்னா நல்லா மொத்தமாக இருக்கும். லைனேஜும் நல்ல ஒரு லைனேஜ். நம்ம சித்தோட்லேயே எடுத்தேன். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ராஜேஷ் அண்ணன், அந்த ராஜேஷ் அண்ணன்ட்ட தான் நான் எடுத்தேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. தென் அடுத்தது ஒரு லேப்ராட் எடுக்கணும் என் நண்பனோட பையன் சத்திவேலுன்னு, என் நண்பனோட பையனுக்கு. அதுவுமே கூடிய சீக்கிரத்தில் எடுத்து அதையும் ஒரு வீடியோ மேக் பண்ணலான்னு இருக்கிறேன் கைஸ். ஓகே கைஸ், இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். என் பையனை எல்லோரும், நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் ஆசீர்வதிங்க. தேங்க்யூ. ஹாய் கைஸ், இன்றைக்கி என்னன்னா என் பையனுக்கு பிறந்த நாள், அதனால் நீங்கள் அவனுக்கு சர்ப்ரைஸு ஒரு கிஃப்ட்டு அதை தான் வாங்கிட்டு வந்துருக்கிறேன். அதை அவன்கிட்ட போய் காமிச்சு நம்ம என்னன்னு பார்ப்போம். கூப்பிடுவாங்க 𝖎𝖗 விஸ்வா, இங்க பாருங்க. வாரு